உங்களுக்கு விக்கல் தொல்லை இருக்காங்க, அடிக்கடி விக்கல் வந்துக்கிட்டே இருக்கா, சூடாக சாப்பிட்டாலோ இல்லை காரமாக சாப்பிட்டாலோ விக்கல் வருதா? இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ விக்கல் எதனால் வருது அப்படின்னா, நுரையீரலுக்கு கீழே ஒரு தசை, அதாவது டயஃப்ரம்னு சொல்லப்படுற தசை வந்து ஸ்பேசம் ஆகுது. இதனால் விக்கல் வருதுங்க. ஸோ இது வரும்போது என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு மூச்சு பயிற்சி பண்ணுங்கள். நல்லா ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணும்போது இந்த தசை ரிலாக்ஸ் ஆகி உங்களுக்கு விக்கல் குறையும். ரெண்டாவது, தண்ணியோ இல்லை ஜூஸோ வாயில் வச்சுட்டு பொறுமையாக சிப் பண்ணி குடிங்க. மூணாவது, நாக்கை நீட்டி ஒரு 10 செகண்ட் வச்சுருந்தீங்கனாலும் இந்த டயஃப்ரம் ஆனது ரிலாக்ஸ் ஆகும். நாலாவது, முட்டியை வந்து நெஞ்சோட ஒட்டி கீழே உட்காந்து ஒரு 45 செகண்ட் இருந்தீங்கன்னா இந்த விக்கல் குறையும். இதையும் மீறி குறையலை அப்படின்னா ஒரு காது மூக்கு தொண்டை நிபுணரை பாருங்கள். நன்றி, வணக்கம்.